நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு குட்டி ஹிமாலயை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம பைக் எமகா F16 வெர்ஷனில் தான் போக போகிறோம். இது ஒரு மோட்டோ பிளாக்காகவும் ஃபயர் கேம்பாகவும் ப்ளஸ் ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு கொடுக்க போகுது. மறக்காமல் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். புது சப்ஸ்கிரைபர் யாராவது வந்திருந்தால் நம்ம சின்ன சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி என்னடா பெரிய மலை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது கண்டிப்பாகவே இது ஒரு 7 மலை இருக்குங்க. இது இடம் வந்துட்டு சித்தேஸ்வரன் மலைன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். புரட்டாசி மாதத்தில் இங்கே செம்ம ஃபேமஸுங்க. லட்சக்கணக்கான மக்கள் பக்தர்கள்லாம் இங்கே வருவாங்க. நம்ம அங்கே தான் போகிறோம். அங்கே இப்போ ரீசெண்டாக தான் ஒரு 6 to 7 இயர்ஸ்க்குள்ளே தான் இங்கே ரூட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அது பாதி மலைக்கு ட்ரக்கு மட்டும்தான் போகும். பைக்லேயும் போகலாம், கொஞ்சம் டேஞ்சரஸாக இருக்கும். ஒரு ப்ராப்பர் ரைடராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது எல்லாருமே பைக்கில் போகலாம். இது வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்குதுங்க. ஈரோட்டில் நான் வந்து பவானிலேருந்து தான் போகிறேன். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் அவ்வளோதான் இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த லாங்கில் தூரமாக தெரியுதுல்ல, ஒரே மேகமூட்டமாக இருக்குது. ஆக்சுவலாக நான் இப்போ ஈவினிங் தான் போகிறேன், மலை ஏற போகிறேன். மழை வரக்கூடாது நான் வேண்டிக்கிறேன். வாங்க போகலாம். மழை வந்துட்டால் ரொம்பவே ரிஸ்க்காக இருக்கும் இந்த வழியில் போகிறதுக்கு. இப்போது நம்ம வந்தாச்சு. இங்கே பாருங்க, போர்டு போட்டிருக்கு, சித்தேஸ்வரம் மலை செல்லும் வழின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம இப்போ ரைட் கட் பண்ணணும். உள்ள போகலாம். பொதுவாக சித்தேஸ்வரம் மலைக்கு எல்லாம் நடந்து தான் ஏறுவாங்க. இப்போ தான் நான் சொன்னேன்ல ஆல்ரெடி 6 to 7 இயர்ஸ்க்குள்ளே இந்த மாதிரி ஜீப்பு இங்கெல்லாம் இருக்க பார்த்தீங்களா, இதுதான் ஒரு பஸ் ஸ்டாப் மாதிரி. இங்கே தான் நிறைய ஜீப் வந்து நிற்கும். ஒவ்வொரு ஜீப் ஃபில் ஆனால் 10 to 15 பேர் ஃபில் ஆனால் இந்த ஜீப் எடுத்துருவாங்க. இவங்கெல்லாம் ஒரு சங்கம் மாதிரி சொல்லிட்டு இவங்க மட்டும் தான் இங்கே ஜீப் ஓட்ட முடியும். நம்மலாம் போயிட்டு காரோ ட்ரக்கோ எல்லாம் ஓட்ட முடியாது. 2 வீலரில் போகிறோன்னா போய்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம ஸ்டார்டிங் ஆரம்பித்தாச்சு. நான் அடிவாரம் கூட வரல, ஆனால் இங்கே மண் தடம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பாருங்கள் ரூட் எப்படி இருக்குன்னு. பொதுவாக இந்த மலைக்கு வரக்கு 4 வழி இருக்குங்க. 4 வழி பற்றி நான் சொல்கிறேன். இப்போ இங்கே அடிவாரத்தில் ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். நம்ம இங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வண்டி எடுக்கலாம். அந்த 4 வழி என்னென்னா, குருட்டூர் வழின்னு ஒன்று சொல்லுவாங்க, ஊமாரெட்டியூர் வழின்னு சொல்லுவாங்க, நெருஞ்சிப்பேட்டை வழி சொல்லுவாங்க, அப்புறம் மேட்டூர் வழின்னு சொல்லுவாங்க. மொத்தம் 4 வழி இருக்குது. நாம் வந்து புதப்படையிலேருந்து குருட்டூர் போகிற வழி இருக்குல்ல, அந்த வழி தான் நம்ம போக போகிறோம். இது அடிவாரம். சாமி கும்பிட்டாச்சா, இப்போ நம்ம வண்டி எடுக்கலாம். மலை ஏற தொடங்குறோங்க. மழை வரக்கூடாது. மழை வந்துட்டாவே ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். இந்த மாதிரி மண் தடமாக தான் இருக்கும். சேரெல்லாம் வந்துடுச்சுன்னா நம்ம வண்டி ஓட்டுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். மழை வரக்கூடாது நம்ம போகிறக்குள்ள. நாம் இப்போ பொதுவாக வந்து ஒரு 7 மலைன்னா நம்ம 5 மலையில் போய் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். கேம்பிங் செட் அடிச்சுட்டு நம்ம காலையில் தான் போக போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லாவே தான் இருக்க போகுது. நம்ம மலை ஏறிட்டோம், வாங்க போகலாம். அங்கே பாருங்கள், ஸ்டார்டிங்லேயே பயங்கரமாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது இடம். பாருங்க, ஜீப்பு கூட வருது, ரிட்டன் வருது. இப்படி வரும்போது நம்ம கொஞ்சம் ஓரமாக ஏறி நின்றுக்கணும். ஆல்ரெடி ஒரு பிரதர் ஏறிட்டு இறங்குறாரு. ஓகே, வாங்க போகலாம். எடுத்தோடனே கொஞ்சம் ஸ்லோப்பாக தான் இருந்துச்சு, செங்குத்தாக தான் இருக்குது. நம்ம ஃபஸ்ட் கியரில் தான் போகிற மாதிரியே இருக்குது. நீங்கள் அதிகமாக செகண்ட் கியரு, அது செகண்டு தேர்டெல்லாம் நீங்கள் அதிகம் யூஸ் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்லேயே போங்க. ஒரு சில இடத்துல ஃப்ளாட்டாக இருக்கும், அங்கே மட்டும் நம்ம செகண்ட் போய்க்கலாம். இந்த மாதிரி இடம்லாம் ஃபஸ்ட்லேயே போய்க்கிங்க. இல்லைன்னா இந்த மாதிரி திட்டு அமைச்சிருப்பாங்க. மண் சரிவுலாம் தடுக்கிறதுக்கு, மழை வந்துச்சுன்னா தண்ணி வெளியே போகிறதுக்காகவும் திட்டாக அடிப்பாங்க. இங்கே பாருங்கள், ட்ரக்கெல்லாம் போய் அந்த குழியாகி அந்த மண் ஜல்லியெல்லாம் பரட்டி விட்டுருக்காங்க. ரொம்ப சேஃப்டியாக போகணும். ஒரு ப்ராப்பர் ரைடராக இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புதுசாக வண்டி ஓட்டுறீங்க, ஒரு யங்ஸ்டர்ஸு இந்த மாதிரிலாம் வந்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக வாங்க. கொஞ்சம் ஏமாந்தால் கூட கீழே சறுக்கி விட்டுருவோம், நாம் விழுந்துருவோம். இப்போ நான் போகிறது F16 வெர்ஷன் தான் போகிறேன். நார்மல் பைக்லேயும் நிறைய வராங்க, ஸ்ப்ளெண்டரு சிடிகன்றதுலேயும் வராங்க. நல்லா ஏறுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தோம்னா நமக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், இந்த இடம் இப்படி இருக்குன்னு. நான் ஃபஸ்ட் கீழே தான் ஏற்றுறேன். நம்ம வண்டியே ஏற மாட்டேங்குது. நம்ம வண்டியே மண்ணும் இருக்குது, கல்லும் இருக்குது. அடிக்கடி இந்த மாதிரி மேடு மாதிரி வந்துடும் பாருங்க. இப்படி அடிக்கடி செகண்ட் ஆப்போசிட்டில் வர்ற வண்டியெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். பார்த்துட்டு சேஃப்டியாக ட்ரைவ் பண்ணுங்க. யாராவது வந்தீங்கன்னா வழி நல்லா தான் இருக்குது, பண்ணலாம். ரொம்ப
சொல்ல முடியாது. அந்த மழை பெஞ்சதுன்னா வேணால் கண்டிப்பாக ரொம்ப டேஞ்சரஸ் பிளேஸாக இருந்திருக்கும். இப்போ கிட்டத்தட்ட இருட்டு கட்டுற டைம் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இருட்டு கட்டிடுச்சு. கொஞ்சம் தூரம் போகணுன்னா என்ன, நான் போய் சேரல, 5வது மலைக்கு போகலை. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மாடெல்லாம் நின்றுருக்கேன். நான் பயந்துட்டேன், என்னடா இது ஒரு கூட்டமாக இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள் எத்தனை மாடு வழியில் நின்றுட்டுருக்குது. ஒரு ட்ரக்கும் வந்துச்சு. நல்ல வேலை அவங்க வந்து ஆரன் கொடுத்தாரு இருந்தாங்கன்னா, அதனால் எல்லாமே ஓரமாக போயிட்டாங்க. இவங்கெல்லாம் கட்டி வைப்பாங்களா என்னன்னு தெரியல. அது அப்படியே மேய்ச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடும் போல். சரி வாங்க நாம் மேலே ஏறலாம். நைட்டில் போகிறது ரொம்ப சிரமம். நான் இதை ரெஃபரே பண்ண மாட்டேன். பட் நான் இன்றைக்கி கிளம்புனது லேட்டாக இருந்ததுங்காட்டி எனக்கு இருட்டு கட்டிடுச்சு. பட் நைட் ட்ரைவ் நல்லா தான் இருக்குது. நம்ம லேம்பு ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆப்போசிட்டில் வேன் வராத வரைக்கும் பிரச்சனை கிடையாது. நைட்டில் போனால் சேஃப்டியாக போகணுங்க. எந்த இடத்துல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம 5வது மலைக்கு பக்கமாக வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே கடைகள்லாம் இருக்குது. யாராவது நடந்து வரவங்க அந்த நிறைய ஸ்நாக்ஸு, டீ இந்த மாதிரிலாம் குடிச்சிக்கலாம். சரி வாங்க இப்போ நம்ம மேலே போகலாம். நம்ம மேலே வந்தோன்னா இப்போது டென்ட்டுக்கு செட் பண்ணலான்னு பிளானுங்க. ஏன்னா நம்ம காலையில் போனால் தான் உங்களுக்கு அந்த பிளேஸ்லாம் காட்ட முடியும். இப்போ நைட்டில் போனால் ஒன்றுமே பண்ண முடியாது. நைட்லேயே எல்லோரும் போகிறாங்க, லைனாக போயிட்டுருக்காங்க. பட் நம்ம இந்த கேம்ப் ரெடி பண்ணுறோன்னு சொல்லிட்டு நான் கத்தி வீட்டிலேருந்தே கொண்டு வந்திருந்தேன். கத்தியும் தார்பாயும் கொண்டு வந்திருந்தேன். ஸோ இங்கே வந்து இந்த குச்சி எல்லாமே தேவையான குச்சி ரொம்ப தேடி பார்த்தேன். எங்கேயுமே கிடைக்கலையே. ரொம்ப நேரம் தேடி என்னால் முடிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், செட்டு கேம்புக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடு மாதிரி அமைச்சிட்டு இது ஃபுல்லாக போற்ற போகிறேன். அடியே ஒரு தார்பை போட்டுட்டேன். அது தான் இங்கே கொண்டு வந்திருந்தேன். அடி தார்பை போட்டுட்டு மேலேயும் உங்களுக்கு கவர் பண்ண போகிறேன். இங்கே பார்த்தீங்களா கேம்ப்பு மாதிரி வந்துடுச்சு. பர்ஃபெக்டாக இல்லைனாலும் என்னால் முடிஞ்சது இங்கே எல்லாமே வச்சுக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், என்னோடய ஹெல்மெட்டு, பேகு எல்லாமே இங்கே உள்ளே வச்சாச்சு. 2 பேர் படுக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு உள்ளே போய் காட்டுறேன். இதுதான் எங்கள் மாமா பையன். நாங்கள் 2 பேர் தான் வந்தோம், என் கேமராமேன் கூட. இதுதான் என் எஃப்சி. பாவங்க, இங்கே பாருங்கள் எப்படி சேர் அடிச்சிருக்குதுன்னு. ரொம்ப பாவம். இப்போது நம்ம டென்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. இங்கே பாருங்கள், நம்ம இது டென்ட்டிங் கேம்ப்புன்னு நீங்கள் நினச்சிக்கிங்க. என்னால் முடிஞ்ச ரெடி பண்ணிட்டேன். வாங்க இப்போ நான் சுற்றி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குச்சி ஒரு 2 குச்சி வெட்டிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 6 குச்சி சின்னதாக வெட்டிட்டு பெரிய குச்சி மட்டும் 2 சென்டராக அடிச்சுட்டு மித்த 6 சுற்றி அடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் அட்டாச் பண்ண வீடியோவை. அதே மாதிரி தான் இங்கே ரெடி பண்ணியிருக்கேன். சரி வாங்க, நான் இப்போ உள்ளுக்குள்ளே என்னென்ன நம்ம இந்த இதில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன்னு காட்டுறேன். நம்ம கொண்டு வந்த தார்பாயும் கரெக்டாக இருந்துச்சு. நம்ம கவர் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக இருந்துச்சு. கொஞ்சம் கூட கொஞ்சம் பத்தாமல் போயிருந்தாலும் அவ்வளோ முடிஞ்சிருக்கும். ஏன்னா இங்கே வேறு லெவல் பண்ணி பெஞ்சிட்ருக்குது. நல்ல வேலை நம்ம பக்கமாகவே ஃபயர் கேம்ப் போட்டிருந்தோம். சப்போஸ் அப்பப்போ போய் நாங்கள் வந்து ஃபயர் கேம்ப் பக்கத்தில் வந்து நின்றுட்டு வந்துடுவோம். ஏன்னா இங்கே வரவங்க போகிறவங்களும் நம்ம ஃபயர் கேம்புங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல. இங்கே பாருங்கள், நம்ம ஹெல்மெட் இங்கே வச்சாச்சு. நம்ம பெரிய கொண்டு வந்த பேக் 2ம் இதுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருப்பேன். இங்கே பெரிய பேக்காகவே இருந்தது. ஸோ இது கொஞ்சம் சேஃப்டியாக இங்கே வச்சாச்சு. இது தலைகணி மாதிரி இதையும் நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வாட்டர் கேன் வெளியே வச்சாச்சு. தண்ணி வேணால் குடிச்சிக்கலாம். தண்ணி தவிக்காது. ஏன்னா அடிக்கிற பனிக்கு இதெல்லாம் ஏன்னு கூட தண்ணியே தாகமே எடுக்காது. இங்கே வந்து நம்ம கொஞ்சம் பூ கொண்டு வந்திருக்கோம் சாமிக்கு. பேக்கில் வச்சுருந்தா கசங்கிருன்னு சொல்லிட்டு தனியாக வைத்து வெளியே வச்சுருக்கோம். அப்போ கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருக்கோம், அது அங்கே இருக்குது. அவ்வளோதாங்க நம்ம செட்டு. கொஞ்சம் உட்கார அளவுக்கு இருக்குது. ஓரளவுக்கு பர்ஃபெக்ட். நான் நினச்சதை விட பயங்கரமாக பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம கேம்பிங் பக்கத்துலேயே ஃபயரும் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருந்துச்சுங்க. செம்ம பனியாக இருந்தது. இங்கே கேம்ப் சரி ஓகே, இங்கே ஃபயர் கேம்ப் போடலான்னு சொல்லி ஃபயர் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருந்ததுங்க. செம்ம பிளேஸாக இருந்தது. நான் இந்த அளவுக்கு எதிர்பார்த்து வரல. நம்ம டென்ட் அடித்த இடத்துலையே நம்ம ஃபயர் கேம்ப் போடுவோம்னு சொல்லிட்டு பரவாயில்லைங்க, சூப்பராக இருந்துச்சு. இப்போது நாங்கள் 2 பேரும் உள்ளே படுத்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், 2 பேரும் படுக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. என் மாமா பையன் இருக்கான், நான் இங்கே இருக்கேன். ரொம்பவே பர்ஃபெக்டாக இருந்துருச்சுங்க. பரவாயில்ல. நான் கொண்டு வந்த மெட்டீரியலும் எல்லாமே கரெக்டாக யூஸ் ஆச்சு. ஓகேங்க, சரி ஓகே, நம்ம காலையில் பார்க்கலாம். உங்களுக்கு ஈவினிங் மார்னிங் எழுந்திரிச்சிட்டு நான் அந்த வியூ உங்களுக்கு காட்டுறேன். ஓகே காய்ஸ், இப்போ விடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், நம்ம டென்ட்டை காலி பண்ணுற வேண்டிய டைம் வந்துடுச்சு. ஏன்னா இப்போ நம்ம ஹில்ஸ் ஏற போகிறோம். இது இப்படியே விட்டுட்டு போக முடியல. பைக்கு மட்டும் தான் நம்ம இங்கே விட்டுட்டு போகிறோம். இப்போ நம்ம கொண்டு வந்த தார்பாயெல்லாம் மடிச்சுட்டு பைக்லேயே வச்சு கட்டிக்கிட்டு மேலே ஏறலாம் வாங்க. காய்ஸ், இங்கே ஒரு 5:30க்கே நல்லா விடிஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள், எல்லாருமே மலை ஏற தொடங்கிட்டாங்க. நம்ம தான் இங்கே டென்ட்டு போட்டு தங்கியிருந்தோம், நம்மளை மாதிரி சில பேர். மற்றவங்களாம் வந்துட்டு நைட்டு ஃபுல்லாக ஏறினவங்களாம் 12 மணிக்கு சாமி பார்த்துட்டு ரிட்டன் இறங்குறாங்க பாருங்கள்.
இப்போது நாம் வந்துட்டுங்க கடைசி மலை தொடக்கத்தில் வந்திருக்கிறோம். இங்கே தான் அடிமலை விநாயகர் இருக்கார், அவரையும் நம்ம தரிசிக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா செட்டு போட்டு வச்சுருக்குறாங்க. இங்கே கடைகள்லாம் நிறையா இருக்குது. டீ குடிச்சிட்டு நீங்களாம் கிளம்பலாம். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு சமவெளியான இடம் இது. இங்கே பாருங்கள் ஸ்நாக்ஸ் கடையெல்லாம் இருக்குங்க. இங்கெல்லாம் வந்து நிறைய பேர் ஓய்வு எடுத்தேன். நைட்டு நம்ம கொஞ்சம் முன்னாடி வந்து டென்டிங் கேம்ப் அடிச்சிருந்தோம். பட் இங்கெல்லாம் வந்து நிறைய பேர் ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. இங்கே கூட வந்து அடிச்சிருக்கலாம் போல் பார்க்க. ஓகே, நெக்ஸ்ட் டைம் நம்ம இங்கே வந்துக்கலாம். நம்ம விநாயகர் தரிசனம் செஞ்சுட்டு மேலே போகலாம். இந்த வழியும் கொஞ்சம் கல் முள்ளாக தாங்க இருந்துச்சு. இப்போ தான் இது ஆரம்பிக்க போகுது. இது ஃபுல்லாகவே இந்த கடைசி மலையில் தான் இருக்கிறதுலே சிரமமான இடம். ஏன்னா இது ஒரு செங்குத்தாகவே இருக்கும், ஒரு ஷார்ட்டான இடமாகவும் இருக்கும். 2 பேர் லைட்டாக கிராஸ் பண்ணி போனாலும் கொஞ்சம் இந்த முட்டுற மாதிரி இடமா இருக்கும். கொஞ்சம் சேஃப்டியாக தான் ஏறணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு. கொஞ்சம் ஈரமாக தான் இருந்துச்சு. பனியெலாம் இங்கே ரொம்ப பனியெலாம் அதிகமாக பெஞ்சிருக்குங்காட்டி கொஞ்சம் உயரம் அதிகமாக இருக்கிற இடத்துல இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருந்துச்சு. நடந்து கொஞ்சம் காஞ்சிடுச்சு. ஆனால் சேஃப்டியாக போகணும். வெறுங்காலில் போகிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். செப்பல்லாம் போனீங்கன்னா ரொம்ப ஸ்லிப் ஆகும். கொஞ்சம் சேஃப்டியாக போங்க. தமிழ் பறவை சொல்லிட்டு இல்லை பேக் கேமரா தெரியும். தமிழ் பறவை நம்ம வீடியோ ஷூட் பண்ணிட்டு வந்து பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம பிரதர்ஸ் எல்லாம் பார்த்தாங்க. கோபிலேருந்து அவங்க வந்திருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கன்னு சொல்லியிருக்கேன், பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம மேலே போகலாம். இங்கே பாருங்கள் ரொம்பவே செங்குத்தாக இருந்தங்காட்டி ரொம்பவே டயர்டாக இருந்துச்சு, சிரமமாக இருக்குது. ஏன்னா ஒரே இதுலாம் ஏற முடியாது, எல்லாம் வெயிட் பண்ணி தான் எல்லாம் ஏறிட்டு இருந்தாங்க. யங்ஸ்டர்லாம் சீக்கிரம் ஏறிடுவாங்க, கொஞ்சம் வயசானவங்களாம் கொஞ்சம் மெதுவாக தான் வருவாங்க. ஏன்னா இப்போ ஸ்டெப்ஸில் ஏறி போகிற மாதிரியே தான் இருக்கும். இதுக்கு மேலே எல்லாம் ஒத்தையடி பாதையாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கேருந்து நல்ல ஒரு வியூ இருக்குது. அந்த மலையெல்லாம் எல்லாமே தெரியுது. ஆல்மோஸ்ட் இப்போ கொஞ்சம் மேலே வந்த மாதிரி இருக்குது. நம்ம இந்த இடம்லாம் ரொம்பவே தண்ணி ஊறிட்டுருக்குங்க. தண்ணி சொல்ல முடியாது, அந்த பனி பெஞ்சதில்ல அதெல்லாம் பார்த்திங்கன்னா அது பாறையில் வளைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த இடமே நம்ம சேஃப்டி ஏறணும். இங்கே பாருங்கள் ஒரே செங்குத்தாக போகுது, எவ்வளோ தூரம் போகும் பாருங்கள். நீ ஒரு மலை ஏறி இறங்கணும்னா நம்ம போய்க்கிறோம் அந்த இடத்துக்கு. இங்கே பாருங்கள் நம்ம வந்த பாதைகள்லாம் எப்படி இருக்குன்னு. நல்ல வியூ பாயிண்டாக இருந்துச்சுங்க இங்கேருந்து பார்க்குறதுக்கு. அவ்வளோதாங்க. இந்த ஒரு மலை இப்படி இறங்கி மேலே ஏறணும்னா நம்ம சித்தேஸ்வரரை பார்த்துடலாம். இந்த இடம்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக போகணும். ஏன்னா இது ஒத்தையடி பாதை, எல்லாமே ஒரு பாறையாக இருந்துச்சு. அதனால் பொறுமையாக போனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சேஃப்டியாக போங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு இடமே ஒரு சூப்பராக ஒரு அழகான காட்சியாக தான் இருந்துச்சு. நம்ம சித்தேஸ்வர் பார்க்க போகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஹைட்டான ஒரு இடம் இருந்துச்சு. இங்கேருந்து நான் ஷூட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இடத்துலேருந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு ஒத்தையடி பாதை தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். அந்த இடமே, அதாவது சித்தேஸ்வரர் இருக்கிற இடம் வந்து ரொம்பவே கட்டமாக, அதாவது ரொம்ப ஷார்ட்டான பிளேஸ் அது. அங்கெல்லாம் கூட்டம் அதிகமானால் சமாளிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்த்தா ஃபுல்லாக அந்த எட்ஜ் வரைக்குமே நிறைய பேர் நிற்கிறாங்க. எப்படி நம்ம இன்னைக்கு ரொம்ப ரஷ்ஷாக இருக்க போகுது. சரி வாங்க நம்ம போயிடலாம். எப்படி இருந்தாலும் நம்ம பார்த்துட்டு தான் போக போகிறோம். இங்கே பாருங்கள் என்ட்ரன்ஸே நம்ம ஏரில் இங்கே இவ்வளோ பேர் ஸ்டோர் ஆகிட்டாங்க. வேறு லெவலுங்க. இது செம்ம கூட்டமாக இருக்குதுங்க. நான் ஒரு வருஷம் கூட இந்த மாதிரி பார்க்கல. இது புரட்டாசி 3வது கிழமை. எப்போவுமே புரட்டாசி 3வது கிழமை இந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். அதுதான் இங்கே ஸ்பெஷலு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குதுன்னு. லைன் எங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு தெரியல. இந்த வாங்க நம்ம கொடிமரத்துக்கிட்ட இருந்து போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கொடிமரத்துக்கிட்ட இருந்து நான் உங்களுக்கு ஃபோட்டோ ஒரு வியூ காட்டுறேன். எவ்வளோ பேர்னு எல்லாம் தலை மட்டும்தான் தெரியுது. இங்கே அவ்வளோ கூட்டமாக இருக்குது. நம்ம கொடிமரத்துக்கு சித்தேஸ்வரர் எதிரில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ திருக்கொடி அம்மனும் தோல்சாமி, ஆஞ்சநேயர் சிலை, சிறு நந்தி சிலையெல்லாம் பக்கத்துலேயே இருந்துச்சு. இங்கேயும் நம்ம தரிசனம் செஞ்சுட்டு அடுத்து நம்ம நந்தி சிலைக்கு போகலாம். இதுவுமே சித்தேஸ்வரருக்கு எதிரில் தான் அமைஞ்சிருக்கு. கோபுரத்து பக்கத்துலேயே நம்ம நந்தி சிலையும் வழிபாடு செஞ்சுட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா
பக்கத்துலேயே நிறைய வேல்கள்லாம் குத்தி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம நந்தி சிலையும் வழிபாடு செஞ்சுட்டு இப்போ லைன் பார்த்தீங்கன்னா கொடிமரத்துக்கிட்ட இருந்தே இருக்குதுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. ரொம்பவே ரஷ்ஷாக இருந்துச்சு. லைன் ரொம்ப டெட் ஸ்லோவாக தான் நகர்ந்துகிட்டே இருந்துச்சு. கோயிலுக்கு உள்ளே இடம் கம்மியாக இருக்குங்காட்டி அந்த டோர் க்ளோஸ் பண்ணி ஒரு 5 பேராக தான் உள்ளே அனுப்பிச்சிட்டே இருந்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு. நம்ம திருக்கோயிலுக்கு சொந்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கூட்டம் சமாளிக்கிற அளவுக்கு ப்ராப்பர் கைடன்ஸாக உள்ளே அனுப்புங்க. ஏன்னா நிறைய பேர் முன்னாடியே மேலே ஏறி இறங்கினாங்க. ஸோ லைன்லேருந்து வரவங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. இது ஒரே ஒரு ரெக்வெஸ்ட்டு தான். சப்போஸ் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் கொஞ்சம் ப்ராப்பராக ரெடி பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஒரு அழகான வியூ, காவேரி ஆறு. அங்கே பாருங்கள் லாங்கில் தெரியாது தான் மேட்டூர் டேமு. இங்கேருந்து செம்ம வியூ பாயிண்ட் இருந்துச்சுங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த சன்லைட்டு அப்பாகிற கண்டிஷன்லேயும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம இந்த கொடிமரம் இன்னொரு வியூ காட்டுறேன் பாருங்கள். 360 வியூ இப்போ காட்டுறேன். இந்த காவேரி ஆறு வரோட அழகு ஒரு சின்ன வாய்க்கால் மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ ஹைட்டில் இருந்து பார்க்குறக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. மேட்டூர் டேம் பாருங்கள் இவ்வளோ பெரிய அணை ரொம்ப சின்னதாக தெரியுது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அங்கே அனல் மின் நிலையம் மேட்டூர் தெர்மல் பிளான்ட்டும் தெரியுது. மேட்டூர் டேமு ரைட் சைடு கார்னர் அங்கே பாருங்கள். இப்போ சென்டரில் காட்டுறேன், அது அனல் மின் நிலையம். நம்ம காவேரி ஆறு பாருங்கள், இந்த மேகமூட்டத்தூரில் உள்ளே போய் வர மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்க்குறக்கே கண்குள்ள காட்சியாக இருந்துச்சு. நீங்கள் லெஃப்ட் சைடு பார்த்தீங்க, இப்போ ரைட் சைடு பார்த்தீங்கன்னாலும் இதே மாதிரி மலைகள் எல்லாம் அமைஞ்சு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இவ்வளோ ஹில்ஸ் நம்ம மேலே ஏறி வந்தோமா அப்படின்னு மேலே போயிருந்து பார்க்குறக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இப்போ நம்ம தரிசனத்தை முடிச்சுட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சுங்க. கீழே வந்துட்டோம்னா இது 5வது மலையிலே தான். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பலாமரங்கள்லாம் அதிகமாக இருந்துச்சு. பொதுவாக சித்திரை மாதங்கள்லாம் இந்த காய்கள்லாம் நிறையா இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ பிஞ்சு விட்டுருக்கு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த பலா, நெல்லி, கொய்யா, சீத்தாப்பழம் இங்கே நிறையாவே கிடைக்கும். யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வாங்கிட்டு போங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இயற்கை மூலையில் இங்கே விளைஞ்சதாகவும் இருக்கும். இந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா ஒரு கிழங்கு, டிஃப்ரெண்ட்டான கிழங்கு இருந்துச்சு. அது ஆட்டுக்கால் கிழங்குன்னு சொல்கிறாங்க, முடவாண்டி கிழங்கு கூட சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதுவும் அண்ணன்கிட்ட ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கிட்டேன், இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ செப்பரேட்டாக கொடுக்குறேன், ஏன்னா இது ஒரு மூலிகை கிழங்குன்னு சொன்னார். ஓகே கைஸ், இப்போ நம்ம சித்தேஸ்வர தரிசனம் செஞ்சுட்டு நம்ம பைக் நிறுத்தி அந்த இடத்துக்கு வந்துட்டோம் ரிட்டனு. இப்போ இறங்க போகிறோம், பைக்லேருந்து இறங்க போகிறோம். அது ஃபுல் வீடியோவும் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஆக்சுவலாக ஏறுறது தான் ரொம்ப கஷ்டம், இறங்குறது ஈஸி அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் தூரம் இறங்கினோடனே தெரிஞ்சு போச்சு நமக்கு இறங்குறது ரொம்ப சிரமமாக இருக்க போகுதுன்னு. அது வேணால் நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப ஸ்லோப்பாக இருக்குது. ஏறுற போது மேடாக இருக்குங்காட்டி எப்படி வேணால் நம்ம கீர் அட்ஜஸ்ட் பண்ணி ஏறிட்டு இருந்தோம். ஆனால் இறங்குற போது நம்ம ப்ராப்பராக அந்த ஃபஸ்ட் கீழே தான் இறங்கணும். கிளச்சை பிடிக்கிற இடத்த தான் பிடிக்கணும். ரொம்பவே கிளச்சை பிடிச்சிட்டு போனீங்கனாலும் கீழே இழுத்துருவோம். கிளச்சை விட்டுட்டு பிரேக் அப்ளை பண்ணால் நிற்கல. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த இடம்லாம் பாருங்கள் ரொம்பவே டேஞ்சராக இருந்துச்சு. நீங்கள் ஃபஸ்ட் கீர்லேயே போங்க, 90% ஃபஸ்ட் கீர்லேயே போயிட்டே இருங்க. அப்போ தான் சேஃப்டியாக இருக்க முடியும். ஏன்னா 5 மினிட்டா இங்கேயே வந்துட்டியாடா? சரி ஓகே வாங்க போகலாம். நாம நார்த் இந்தியன்ஸ் எங்கெங்கே தான் இருக்க போகிறான்னு தெரியலைங்க. மேலேயே வந்துட்டார். சரி ஓகே, பாவம் அவருக்கு ஒரு ப்ராப்ளம். இங்கே பாருங்கள், இந்த இடம் ரொம்ப ஏர்பின் பெண்டு மாதிரி. தார் ரோடாக இருந்ததுன்னா தைரியமாக இறங்கலாங்க. ஆனால் இது ஃபுல்லாக மண் நெகுன்னு இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப சேஃப்டியாக தான் போகணும். பாருங்க, நானே கொஞ்சம் இதில் தான் போயிட்டுருக்கேன், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். மோஸ்ட்லி சிங்கிள் ரைடாக வர ட்ரை பண்ணுங்கள். டபுளாக வந்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சிங்கிளாக வந்தீங்கன்னா ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணி போகலாம். வெயிட் பேலன்ஸு இது எல்லாமே நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், ரொம்பவே சிரமமாக இருக்குது. மேலே கீழே ஏறி நம்ம டயர் வர ரொம்ப பெரிய டயருங்களா, அதனால் நல்லாவே ஒல்ட்டி விடுதுங்க. அந்த ஸ்ப்ளெண்டரு, CD100 இந்த வண்டியில் வரவங்க எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக போயிடுறாங்க. நம்ம வண்டி டயர் எல்லாம் அகலமாக இருக்குங்காட்டி நல்லாவே இப்போ ஸ்லிப்பாகி ஸ்கிட் அடித்து விடுது.
என்னடா இவன் ரொம்ப பயப்படுத்துகிறான் அப்படிலாம் நினைக்காதீங்க. போகலாம், போகாமலாம் ஒன்றும் இல்லை. நம்ம சேஃப்டியாக போய்க்கலாம். நமக்கு டிரைவிங் நமக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு நம்ம நினச்சிட்டு பைக் ஓட்டணும்னா ஈஸியாக போயிடலாம். இறங்குற போது ரொம்ப ரிஸ்க்குங்க, அது வேணால் 100% தெரியுது. நீங்கள் யாரை வேணால் கேட்டு பாருங்கள், பைக்கில் யார் வந்தாங்களோ மோட்டோ விளாக்கில் வந்தாங்களோ நீங்கள் அவங்க கண்டிப்பாக கேட்டு பாருங்கள், ரொம்ப சிரமம்னு சொல்லுவாங்க. எதிர்த்தாப்புல ஒரு வேன் வருது, ஒரு ஓரம் போட்டுடலாம் நம்ம. நல்ல வேலை ரெய்னியாக இருந்திருந்ததுன்னா நமக்கு ரொம்ப பிரச்சனைங்க. ரெய்னி சீசன் தான் இது. நேற்று வந்து மழை பெய்யல, நமக்கு 2 நாளுக்கு முன்னாடி மழை பெஞ்சிருக்குது. இப்போல்லாம் இந்த வேனு இந்த ஜீப்பு வர போயிருக்கீங்களா இங்கே எல்லாமே காஞ்சிடுச்சு. அதனால் பிரச்சனை இல்லைங்க, அதனால் தப்பிச்சோம். கொஞ்சம் ஈஸியாக இருக்குது டிரைவிங்க்கு. இதே ஈரமாக இருந்ததுன்னா நல்லாவே ஸ்கிட் அடிக்கும். இந்த இடம்லாம் ரொம்பவே கல்லும்லாம் இருக்குது. பாருங்க, ஃபுல் ஃப்ரேமில் காட்டுறேன். நான் ஃபஸ்ட் கீர் தான், கண்டிப்பாக ஃபஸ்ட் கீரில் தான் போயிட்டே இருக்கேன், ஸ்லோப்பாக இருந்தாலும். நான் பயந்த ஒரு இடம் இது தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்லோவாக வந்துட்டுருக்குதுன்னு. ஏன்னா அப்படியே நெத்து குதல கீழே இறங்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே இதாக இருந்துச்சு. வந்தோடனே கொஞ்சம் தூரம் போனோடனே அந்த நேரம் கல்லுமுலாம் ரொம்ப குண்டு குழியுமா இருந்துச்சு இடம். அதுவுமே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. அதனால் சேஃப்டியாக போங்க, ஹெல்மெட்டில் வியர் பண்ணுங்கள். நிறைய பேர் ஹெல்மெட்லாம் போடாமல் தான் வந்தீங்க. ஸோ ஹெல்மெட் போட்டுங்க, நம்ம சேஃப்டிக்காக தானே. ஒரு 4-5 இடம் தான் அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஒரு 4-5 இடம். ஓகே, இப்போ நம்ம மலை விட்டு கீழே இறங்கிட்டோம். அடிவாரம் தாண்டி வந்தாச்சு. நம்ம வந்த பாதை. நான் நம்புகிறேன் நீங்கள் நல்லாவே இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, பயனுள்ளதாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய், டாட்டா.